அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெல்கம் டு சிதறிய முத்துக்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துருங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு துவா பார்க்க போகிறோம். இந்த துவாவை ஜும்மா தொழுகைக்கு பிறகு சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ் 7 தடவை ஓதிய பிறகு இதை 70 தடவை ஓத வேண்டும். அதாவது அல்ஹம்து சூரா 7 தடவை, குல்ஹுல்லாஹோது 7 தடவை, குலோத் ரப்பில் ஃபலக் 7 தடவை, குலோத் ரப்பின்னாஸ் 7 தடவை ஓதின பிறகு இந்த துவாவை 70 தடவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முயீது யா ரஹீமு யா வதூத் அக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக்க வபிஹலாலிக அன்ஹராமிக. அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தியு யா முயீது யா ரஹீமு யா வதூது அக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக்க வபிஹலாலிக அன்ஹராமிக. பொருள்: அல்லாஹுவே, தேவையற்றவனே, போற்றப்படுபோனே, படைத்தோனே, மரித்தவர்களை எழுப்புபவனே, என்றும் அன்புடையோனே, உன்னை தவிர வேறு எவரையும் விட்டு உன் தயவு கொண்டும் நீ அனுமதிக்காதது விட்டும் நீ அனுமதித்ததை கொண்டும் என்னை நீ தேவையற்றவனாக்கி வைப்பாயாக. இந்த துவாவை முன்னர் சொன்ன முறைப்படி 70 தடவை ஓதுபவர்களை அடுத்த ஜும்மா வரை எத்தகைய கேடுகளும் அணுகாமல் அல்லாஹ் காப்பாற்றி செல்வ சீமானாக்கி வைப்பான் என்றும் எதிர்பாராத விதத்தில் இரணம் அளிப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். மேலும் ஜும்மா தொழுகைக்கு பிறகு எவர் சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி என்று 100 தடவை சொல்வாரோ அவருக்கு 1,00,000 பாவத்தையும் அவரது பெற்றோருக்கு 24,000 பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.